வெல்கம் டு கதை புக் சேனல். பொன்னியின் செல்வன் போன பகுதியோட தொடர்ச்சியை எந்த பகுதியில் பார்க்கலாம். இன்னைக்கான கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த கதையை தொடர்ந்து கேட்கணும்னு நினைக்கிறவங்க இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அர்த்தஜாம பூஜைக்காக குந்தவை தேவியும் மற்ற அரண்மனை பெண்களும் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போயிருந்தப்போ வானதி கொஞ்சம் அரண்மனை மேன்மாடத்தில் உலாவிட்டு வரலாமேன்னு எழுந்து நடக்க தொடங்கினான். அப்போ சக்கரவர்த்தியோட சயன கிரகத்தில் சக்கரவர்த்தி அலற சத்தம் கேட்டு குனிஞ்சு பார்த்தா. சக்கரவர்த்திக்கு எதிரில் கொஞ்சம் தூரத்தில் அகில் புகையிலையும் தூண்லையும் பாதி மறைஞ்ச ஒரு பெண் உருவம் நின்றுச்சு. தெரிஞ்ச வரையில் அந்த உருவம் பழுவூர் இளையராணி மாதிரியில் இருக்கு. இதென்ன கனவா சித்தபிரமையா? இல்லை, உண்மையே தான். அதோ அந்த தூண் மறைவில் ஒளிஞ்சு நிற்கிறது யாரு? பெரிய பழுவேட்டரையரில் சந்தேகமே இல்லை, அவங்க தான். பழுவூர் இளையராணியை பார்த்துட்டா சக்கரவர்த்தி அப்படிலாம் பேசுகிறாரு? உன்னை கொன்னது உண்மைதான்னு சொன்னாரே, அதோட பொருள் என்ன? திடீர்னு வானதிக்கு மயக்கம் வந்துடுற மாதிரி இருந்தது. தலை சுத்த தொடங்குச்சு. சீச்சி, இங்கே மயக்கம் போட்டு விழுந்துடக்கூடாது, கூடவே கூடாது. பல்ல கடிச்சுக்கிட்டு வானதி அங்கேருந்து போனான். ஆனால் திரும்ப போகிற பாதை ரொம்ப பெருசாக இருந்தது. அவள் படுத்திருந்த அறை வரவே வராத மாதிரி தோணுச்சு. முடியாது, இனிமே நடக்க முடியாது, நிற்கவும் முடியாது. குந்தவை பிராட்டி கோயிலேருந்து திரும்பி வந்தப்போ வானதி அவளோட அறைக்கு கொஞ்சம் தூரத்தில் நடைபாதையில் உணர்வற்று கட்ட மாதிரி கிடக்கிறத பார்த்தா. மறுநாள் காலையில் சுந்தர சோழ சக்கரவர்த்தி தன்னோட அருமை குமாரியை கூட்டிகிட்டு வர சொன்னார். குந்தவையை தனக்கு பக்கத்தில் உட்கார வச்சு அன்போட முதுக தடவை கொடுத்தாரு. அவர் சொல்ல விரும்பினதை சொல்ல முடியாமல் தத்தளிக்கிறாருன்றத குந்தவை தெரிஞ்சுக்கிட்டா. அப்பா, என் மேலே கோவமா அப்படின்னு கேட்டா. சுந்தர சோழரோட கண்களில் கண்ணீர் துளிக்க, உன் மேலே எதுக்குமா கோவம் அப்படின்னு கேட்டார். உங்களோட கட்டளையை மீறி தஞ்சாவூருக்கு வந்ததுக்காக தான். ஆமாம், என் கட்டளையை மீறி நீ வந்திருக்கக்கூடாது. இந்த தஞ்சாவூர் அரண்மனை இளம் பெண்கள் வசிக்கிறதுக்கு ஏற்றதில்லை. இது நேற்று ராத்திரி நடந்த சம்பவத்திலேருந்து உனக்கே தெரிஞ்சிருக்கும். எந்த சம்பவத்தை பற்றிப்பா சொல்கிறீங்க? அந்த கொடும்பாலூர் பொண்ணு மூர்ச்சை அடைஞ்சதை பற்றி தான் சொல்கிறேன். அந்த பொண்ணுக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்குது? அவளுக்கு இன்னைக்கு ஒன்றுமே இல்லைப்பா. பழையாறையிலே அடிக்கடி இப்படி தான் மயக்கம் போட்டு விழுந்துருவா. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் சரியாக போயிடும். அவளை கேட்டியாம்மா? ராத்திரி இந்த அரண்மனையில் அவள் எதையாவது பார்த்ததாவோ கேட்டதாவோ சொல்லலையா? குந்தவை கொஞ்சம் யோசிச்சுட்டு, ஆமாம்ப்பா, நாங்கள் எல்லாரும் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போயிருந்தப்போ அவள் தனியாக மேல் மாடத்துக்கு போக பார்த்தாலாம். அப்போ யாரோ பரிதாபமாக புலம்புற மாதிரி கேட்டுதான். அது அவளுக்கு பயத்தை உண்டாக்குனதா சொன்னான். அப்படி தான் நானும் நினச்சேன். இப்போயாவது தெரிஞ்சுக்கிட்டியாம்மா, இந்த அரண்மனையில் பேய் உலாவுது. நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம், போயிடுங்க அப்படின்னு சுந்தர சோழர் சொன்னப்போ அவரோட உடல் நடுங்குனதையும் அவரோட கண்கள் வெறிச்ச மாதிரி எங்கேயோ பார்க்குறதையும் குந்தவை கவனிச்சா. அப்பா, அப்படின்னா நீங்கள் மட்டும் இங்கே எதுக்காக இருக்கணும்? அம்மா இங்கே எதுக்காக இருக்கணும்? எல்லாரும் பழைய அறைக்கே போயிடலாமே. இங்கே வந்ததால் உங்கள் உடம்பு குணமானதாகவும் தெரியலையே. பழையாறை வைத்தியர் உங்கள் உடம்பை குணப்படுத்த முடியும்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறத நம்பி நீயும் இலங்கையிலேருந்து மூலிகை கொண்டு வர ஆள் அனுப்பியிருக்கியான். நான் கேள்விப்பட்டேன் மகளே. என் மேலே உனக்குள்ள பாசத்தை அது காட்டுது. ஆனால் இலங்கையிலேருந்து மூலிகை வந்தாலும் சரி, தேவலோகத்திலேருந்து அமுதமே வந்தாலும் சரி, எனக்கு உடம்பு இந்த ஜென்மத்தில் குணமாக போகிறதில்ல. ஐயையோ, அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னா இளவரசி. என் கட்டளையையும் மீறி நீங்கள் வந்தியேம்மா, அதுக்காக உண்மையிலே சந்தோஷப்படுறேன். ஒரு நாள் என் மனசை திறந்து உன்கிட்ட உண்மையை சொல்லிடணும்னு நினச்சிருந்தேன். அதுக்கு இப்போ சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. சொல்கிறேன் கேளு. என்னோட நோய் உடம்பை பற்றினதில்லை, மனக்கவலைக்கு மருந்து ஏது? அப்பா, 3 உலகமும் ஆள்ற சக்கரவர்த்தியான உங்களுக்கு அப்படி என்ன தீராத மனக்கவலை இருக்க முடியும்? நான் 3 உலகமும் ஆள்ற சக்கரவர்த்தி இல்லை. உலகத்தில் ஒரு மூலையில் ஒரு சின்ன பகுதி என் ராஜ்யம். இதோட பாரத்தையே என்னால் சுமக்க முடியல. நீங்கள் ஏன் சுமக்கணும்ப்பா? 2 புதல்வர்கள் உங்களுக்கு இருக்காங்க. 2 பேரும் 2 சிங்கக்குட்டிங்க. எப்படிப்பட்ட பாரத்தையும் தாங்கக்கூடியவங்க. மகளே, அதை நினச்சாதான் எனக்கு நெஞ்சு பகீர்னுது. அவங்களுக்கு இந்த ராஜ்யத்தை கொடுத்தா ராஜ்யத்தோட பெரியதொரு சாபக்கேட்டையும் கொடுத்துட்டு போயிடுவேணும்னு சந்தேகப்படுறேன். அப்படி என்ன சாபக்கேடு இருக்க முடியும் இந்த ராஜ்யத்துக்கு? புறாவுக்காக சதையை கொடுத்த சிபியும் கண்ணுக்குட்டிக்காக மகனை கொடுத்த மனுநீதி சோழரும் நம்ம குலத்து முன்னோர்கள். அப்பா, நீங்கள் ஏதோ மனப்பிரமையில் இருக்கீங்க. இந்த தஞ்சாவூர் கோட்டையை விட்டுட்டு புறப்பட்டு வந்தா அழகான பழையாறையை விட்டுட்டு இந்த தஞ்சை கோட்டையான சிறையில் நான் சந்தோஷத்துக்காக இருக்கேன்னு நினைக்கிறியா? குந்தவை, நான் இங்கே இருக்கிறனால தான் இந்த பழம்பெரும் சோழ சாம்ராஜ்யம் சின்னாபின்னமாகாமல் காப்பாற்றிட்டு இருக்கேன். நேற்று இரவு நாடகம் ஆடிட்டு இருந்தப்போ நிலா மாடத்தோட முகப்புலேருந்து நான் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருந்தேன்.
நாடகத்தை நடுவில் நிறுத்திடலாமான்னு கூட தோணுச்சு. அப்பா, இதென்ன? நாடகம் ரொம்ப நல்லா இருந்ததே. நாடகத்தில் எந்த பகுதி உங்களுக்கு பிடிக்காம இருந்தது? நாடகம் நல்லா தான் இருந்தது. நாடகம் பார்த்தவங்களோட நடத்தையை பற்றி சொல்கிறேன். கொடும்பாலூர் கட்சியும் பழுவேட்டரையர் கட்சியும் எழுப்பின போட்டி கோஷங்களை நீ கவனிக்கலையா? கவனிச்சேன்ப்பா. நான் ஒருத்தன் இங்கே இருக்கும்போதே இவங்க இப்படிலாம் நடந்துக்கிறாங்களே, நான் இல்லைன்னா என்ன ஆகும்னு நினச்சிப்பாரு. நான் தஞ்சாவூரை விட்டு கிளம்புன உடனே 2 கட்சியாளருக்குள்ளேயும் சண்டை மூளும். கிருஷ்ண பரமாத்மாவோட சந்ததிகள் ஒருத்தர் தாக்கிட்டு அழிஞ்ச மாதிரி இவங்களும் அழியும் போது இந்த மகா சாம்ராஜ்யமும் அழிஞ்சு போயிடும். அப்பா, பழுவேட்டரையர்களும் சரி கொடும்பாலூர் வேலிரும் சரி, நீங்கள் காலால் இட்டதை தலையால் செய்ய கடமைப்பட்டவங்க. அவங்க அத்துமீறி நடந்தா அவங்களோட அழிவை அவங்களே தேடிக்கிறாங்க. நீங்கள் ஏன் கவலைப்படணும்? மகளே, போன 100 வருஷமா இந்த 2 குலத்தாரும் சோழ சாம்ராஜ்யத்துக்கு இணையில்லாத ஊழியம் செஞ்சுருக்காங்க. அவங்க அழிஞ்சா ராஜ்யத்துக்கும் அது பலவீனம் தானே? அப்பா, அந்த 2 கட்சியில் ஒரு கட்சிக்காரங்க உங்களுக்கு விரோதமாக சதி செய்கிற துரோகிகள்னு தெரிஞ்சா? சுந்தர சோழர் குந்தவையை வியப்போட உத்து பார்த்து, என்னம்மா சொல்கிற? எனக்கு விரோதமாக சதியா? யார் செய்கிறாங்க அப்படின்னு கேட்டார். அப்பா, உங்களோட உண்மையான ஊழியர்களாக நடிச்சிட்ருக்க சிலர் உங்களுக்கு எதிராக ரகசிய சதி செய்கிறாங்க. உங்களோட புதல்வர்களுக்கு பட்டம் இல்லைன்னு செஞ்சுட்டு இன்னொருத்தருக்கு பட்டம் கட்ட சதி செய்கிறாங்க. யாருக்கு யாருக்கு மகளே அப்படின்னு சுந்தர சோழ சக்கரவர்த்தி பரபரப்போட கேட்டார். குந்தவை மெல்லிய குரல்ல, சித்தப்பா மதுராந்தகனுக்குப்பா அப்படின்னு சொன்னான். உடனே சுந்தர சோழர் கொஞ்சம் நிமிர்ந்து உட்காந்து, ஆஹா, அவங்களோட முயற்சி மட்டும் பழிச்சா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். குந்தவைக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அப்பா, இதென்ன? நீங்கள் பெத்த புதல்வர்களுக்கு நீங்களே சத்ருவாவீங்களா அப்படின்னு கேட்டா. இல்லை, என் புதல்வர்களுக்கு நான் சத்ரு இல்லை, அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு விரும்புகிறேன். இந்த சாபக்கேடு உள்ள ராஜ்யம் அவங்களுக்கு வேண்டியதில்லை. மதுராந்தகன் மட்டும் சம்மதிச்சா? சித்தப்பா சம்மதிக்கிறதுக்கு என்ன, நாளைக்கே பட்டம் கட்டிக்க சித்தமாக இருக்காரு. அந்த மாதிரி நீங்கள் செய்ய போகிறீங்களா? என் அண்ணன்கிட்ட கேட்க வேண்டாமா? ஆமாம், ஆதித்த கரிகாலனை கேட்க வேண்டியது தான். அவனை கேட்டால் மட்டும் போதாது, உன் பெரிய பாட்டியும் சம்மதிக்கணும். பிள்ளைக்கு பட்டம் கட்டினா அம்மா வேண்டான்னு நான் சொல்லுவாங்க? ஏன் சொல்ல மாட்டாங்க? உன் பெரிய பாட்டியோட இவ்வளோ நாள் பழகியும் அவங்கள பற்றி நீ புரிஞ்சுக்கலையே. செம்பியன் மாதேவியோட வற்புறுத்தல்னால தான் நான் அன்னைக்கு சிம்மாசனம் ஏறினேன். ஆதித்த கரிகாலனுக்கும் இளவரசு பட்டம் கட்டினேன். குந்தவை, உன் பெரிய பாட்டிக்கு உன் மேலே ரொம்ப அன்பு உண்டு. நீ அவங்கக்கிட்ட நயமாக பேசி மதுராந்தகனுக்கு பட்டம் கட்டுறதுக்கு சம்மதம் வாங்கிடு. குந்தவை திகச்சு போய் பேசாமல் இருந்தா. அப்புறம் காஞ்சிக்கு போ. அங்கே உன் அண்ணன் ஆதித்த கரிகாலன் கிட்ட சொல்லி, இந்த சாபக்கேடு வாய்ந்த ராஜ்யம் எனக்கு வேண்டாம்னு சொல்லும்படி செஞ்சிரு. மதுராந்தகனுக்கே பட்டம் கட்டிடுவோம். அப்புறம் நம்ம எல்லாரும் சாபம் நீங்கி நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னார் சக்கரவர்த்தி. அப்பா, அடிக்கடி சாபம்னு சொல்கிறீங்களே, எந்த சாபத்தை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டா குந்தவை. மகளே, பூர்வ ஜென்மம்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் நீ நம்புறியா? பூர்வ ஜென்மத்தோட நினைவுகள் இந்த ஜென்மத்தில் சில சமயம் வரும்னு சொல்கிறாங்களே, அதில் உனக்கு நம்பிக்கை உண்டா? அப்பா, அதெல்லாம் பெரிய விஷயங்கள், எனக்கு என்ன தெரியும் அதை பற்றி? மகாவிஷ்ணுவோட 10 அவதாரங்களை பற்றி சொல்கிறாங்களே, புத்த பகவான் கடைசி அவதாரத்துக்கு முன்னாடி பல அவதாரங்கள் எடுத்ததா சொல்கிறாங்களே. கடவுளுக்கும் அவதார புருஷர்களுக்கும் அப்படின்னா சாதாரண மனுஷங்களுக்கு மட்டும் முற்பிறவிகள் இல்லாமல் போயிடுமா? இருக்கலாம்ப்பா. சில சமயம் எனக்கு பூர்வ ஜென்ம நினைவுகள் வருது மகளே. அதை பற்றி இதுவரை யார்கிட்டையும் சொன்னதில்லை. சொன்னால் யாரும் நம்பவும் மாட்டாங்க. எனக்கு உடல் நோயோட சித்தப்பிரமையும் சேர்ந்து பிடிச்சிருக்கிறதா சொல்லுவாங்க. ஆனால் நீ அப்படிலாம் நினைக்க மாட்டியே. நான் சொல்கிறத கேட்டுட்டு சிரிக்க மாட்டியே. கேட்கணுமாப்பா? உங்களோட மனசு எவ்வளோ நொந்திருக்குன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு குந்தவை சொன்னான். அவளோட கண்களில் கண்ணீர் மல்குச்சு. எனக்கு தெரியும் மகளே, அதனால தான் மற்ற யார்கிட்டையும் சொல்லாததை உன்கிட்ட சொல்கிறேன். என்னோட பூர்வ ஜென்ம நினைவுகள் சிலதை சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொன்னார் சுந்தர சோழர். 4 புறமும் கடல் சூழ்ந்த ஒரு அழகான தீவு. அந்த தீவில் எங்கே பார்த்தாலும் பச்சை மரங்கள் மண்டி வளர்ந்துருந்தது. கடற்கரையோரத்தில் ஒரு புதரில் வாலிபன் ஒருத்தன் ஒளிஞ்சிட்டு இருந்தான். கொஞ்சம் தூரத்தில் கடலில் பாய்மரம் விரிச்சிட்டு போன கப்பல் ஒன்றை உத்து பார்த்துட்டு இருந்தான். அது மறையிற வரையும் பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் ஹப்பா பிழைச்சோம் அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விட்டான். அந்த வாலிபன் ராஜகுலத்தில் பிறந்தவன். ஆனால் ராஜ்யத்துக்கு உரிமை உள்ளவன் இல்லை. ராஜ்யம் ஆள்ற ஆசையும் அவனுக்கு இல்லை. அவனோட தகப்பனாருக்கு முன்னாடி பிறந்த 3 சகோதரர்கள் இருந்தாங்க. அதனால் ராஜ்யம் ஆள்றதை பற்றி அவன் கனவுலேயே நினைக்கல. கடல் கடந்த நாட்டுக்கு போருக்கு போன சைன்யத்தோட அவனும் போனான். ஒரு சின்ன படையோட தலைமையும் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. போரில் அவனோட சைன்யம் தோல்வி அடைஞ்சுது. கணக்கற்றவங்க இறந்து போனாங்க.
அந்த வாலிபனும் போரில் உயிர் விட துணிஞ்சு எவ்வளவோ சாகச செயல்கள் செஞ்சான். ஆனாலும் அவனுக்கு சாவு நேரலை. தோத்து ஓடின சைன்யத்தில் உயிரோடு தப்பி பிழைச்சவங்க துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. திரும்பி தாய்நாடு போகிறதுக்காக அவங்க ஆயத்தமானாங்க. அந்த வாலிபன் மட்டும் தனக்கு கீழே இருந்த படை வீரர்கள் எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு அவன் மட்டும் தாய்நாட்டுக்கு திரும்பி போகிறதுக்கு விரும்பலை. அவனோட குலத்தை சேர்ந்தவங்க மகா வீரர்கள்னு புகழ் பெற்றவங்க. அந்த புகழுக்கு தன்னால் அபகீர்த்தி நேர்றதை அவன் விரும்பலை. அதனால் கப்பல் போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் அழகான தீவு ஒன்று தெரிஞ்சப்போ மற்ற யாருக்கும் தெரியாமல் மெல்லமாக கடலில் குதிச்சான். நீந்திட்டே போய் தீவில் கரையேறினான். கப்பல் கண்ணுக்கு மறையிற வரையும் காத்திருந்தான். அப்புறம் ஒரு மரத்து மேலே ஏறி உட்கார்ந்தான். அவனோட உற்சாகம் அதிகமாச்சு. மரக்கிளையில் சாஞ்சு உட்கார்ந்தபடி வருங்காலத்தை பற்றி பகற்கனவுகள் கண்டுட்டு இருந்தான். திடீர்னு மனித குரல்ல, அதுவும் பெண் குரல்ல ஒரு கூச்சல் கேட்டுது. திரும்பி பார்த்தான். இளம் பெண் ஒருத்தி சத்தம் போட்டுட்டே ஓடிட்டு இருந்தா. அவளை தொடர்ந்து பயங்கரமான கரடி ஒன்று ஓடுச்சு. அவன் பார்த்துட்டு இருக்கும்போதே கரடி மேலும் மேலும் அந்த பொண்ணை நெருங்கிட்டு இருந்தது. வாலிபன் வேலை எடுத்துக்கிட்டு ஓடுனான். குறி பார்த்து வேலை எரிஞ்சான். வேல் கரடியை தாக்குச்சு. கரடி வீல்னு ஒரு சத்தம் போட்டுட்டு திரும்பிச்சு. அந்த பொண்ணு பிழைச்சிக்கிட்டா. ஆனால் வாலிபன் அபாயத்துக்குள்ளானான். காயம்பட்ட கரடி அவனை நோக்கி பாஞ்சுது. வாலிபனுக்கும் கரடிக்கும் துவந்த யுத்தம் நடந்தது. கடைசியில் அந்த வாலிபன் தான் வெற்றி பெற்றான். வெற்றியடைஞ்ச வாலிபனோட கண்கள் உடனே நாலாபுரமும் தேடிச்சு. அவன் கண்கள் தேடின பொண்ணு சாஞ்சு வளர்ந்துருந்த ஒரு தென்னை மரத்து பின்னாடி அது மேலே சாஞ்சிட்டு நின்றுட்டு இருந்தா. அவள் கண்களில் வியப்பும் முகத்தில் மகிழ்ச்சியும் தெரிஞ்சுது. அவள் காட்டில் வாழ்கிற பொண்ணு. உலகத்து நாகரிக வாழ்க்கையை பற்றி தெரியாதவன்னு அவளோட உடையும் தோற்றமும் தெரிவிச்சுது. ஆனால் அவளோட அழகுக்கு ஓமை சொல்ல இந்த உலகத்தில் யாருமே இல்லைன்ற அளவுக்கு இருந்தா. அவள் உண்மையிலேயே ஒரு பெண்ணாக இருந்தாலும் இந்த உலகத்து பெண்ணாக இருக்க முடியாதுன்னு நினச்சி அந்த வாலிபன் அவன் பக்கத்தில் போனான். எதிர்பார்க்காத விதமாக அவள் ஓட்டம் பிடிச்சு ஓடுனான். கொஞ்சம் தூரம் அவளை பின்தொடர்ந்து ஓடுனான். அப்புறம் நின்றுட்டான். அவன் ரொம்ப களைப்படைஞ்சிருந்தனால மான் வேகத்தோடு ஓடுன அந்த பொண்ணை தொடர்ந்து அவனால் ஓட முடியல. மேலும் ஒரு பொண்ணை தொடர்ந்து ஓடுறது அநாகரிகம்னு அவனுக்கு தோணுச்சு. இந்த சின்ன தீவில் தானே இவ இருக்கணும், மறுபடியும் பார்க்காமல போயிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தான். கடற்கரையோரமாக போய் தெல்லிய மணலில் படுத்து களைப்பாருனான். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த பொண்ணு திரும்பி வந்தா. தன்னோட ஒரு வயசான மனுஷனையும் கூட்டிகிட்டு வந்தா. வந்தவர் இலங்கை தீவில் கடற்கரையோரத்தில் வாழ்ந்து மீன் பிடிச்சு பிழைக்கிற கரையர்னு தெரிய வந்துச்சு. அவர் மூலமாக அந்த வாலிபன் ஒரு முக்கியமான உண்மையை தெரிஞ்சுக்கிட்டான். அதாவது அந்த பொண்ணு தக்க சமயத்தில் அவனோட உயிரை காப்பாற்றினான்னு தெரிஞ்சுக்கிட்டான். அவன் மரக்கிளையில் உட்காந்து கடலையே கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்தப்போ கரடி ஒன்று அவன் பின்பக்கமாக மரத்து மேலே ஏற தொடங்குச்சு. இதையெல்லாம் அந்த பொண்ணு பார்த்துட்டு இருந்தா. கரடியை வேறு திசையில் இழுக்கிறதுக்கும் அந்த வாலிபனை எச்சரிக்கை செய்கிறதுக்காகவும் அவள் அந்த மாதிரி கூச்சலிட்டா. கரடி மரத்து மேலே ஏறுறதை விட்டுட்டு அவளை தொடர்ந்து ஓட தொடங்குச்சு. இது கேட்டுதான் அந்த வாலிபனுக்கு எப்படி இருந்திருக்கும்னு சொல்லவா வேணும். தன்னை காப்பாற்றின அந்த பொண்ணுக்கு அவன் தன்னோட நன்றியை தெரிவித்தான். ஆனால் அவளோ ஒரு வார்த்தை கூட மறுமொழி சொல்லலை. அவகிட்ட அந்த வாலிபன் சொன்னதுக்கெல்லாம் அவளோட வந்த அந்த மனிதர் தான் மறுமொழி சொன்னார். இது அந்த வாலிபனுக்கு முதல்ல வியப்பாக இருந்தது. உண்மை என்னன்னு தெரிஞ்சதும் வியப்பு மறைஞ்சுது. அந்த பொண்ணு பேச தெரியாத ஊமை. அவளுக்கு காதும் கேட்காது. இது தெரிஞ்சதும் அந்த வாலிபனோட பாசம் பன்மடங்கு அதிகமாச்சு. காது கேட்காததும் பேச தெரியாததும் ஒரு குறையாகவே அந்த வாலிபனுக்கு தோணலை. வாயால் சொல்ல முடியாத அற்புதமான உண்மைகளையும் அந்தரங்க ரகசியங்களையும் அவளோட கண்களே தெரியப்படுத்துச்சு. அதே மாதிரி காது கேட்காததுக்கு ஈடா அவளோட நாசியோட உணர்ச்சி அதிசயமான சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அடர்ந்த காட்டுக்கு மத்தியில் ரொம்ப தூரத்தில் மறைஞ்சிருக்க காட்டு மிருகம் என்னன்றதை அவளோட முகர்தல் சக்தியை கொண்டே கண்டுபிடிக்க முடிஞ்சுது. இந்த வாலிபனுக்கு அந்த தீவு சொர்க்க பூமியாகவே தோணுச்சு. எத்தனை நாள் இல்லை எவ்வளோ வருஷம் அங்கே இருந்தோன்றதே கணக்கு பார்க்க மறந்துட்டான். வாலிபனோட இந்த சொர்க்க வாழ்வுக்கு திடீர்னு ஒரு நாள் முடிவு வந்துச்சு. கப்பல் ஒன்று அந்த தீவு பக்கத்தில் வந்து நின்றுச்சு. அதிலிருந்து பலர் இறங்கி வந்தாங்க. அவங்க தன்னை தேடி தான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டான். அவனோட நாட்டில் எதிர்பார்க்காத நிகழ்ச்சிகள் பல நடந்துருச்சு. அவனோட தந்தையோட மூத்த சகோதரர்கள் 2 பேர் இறந்து போயிட்டாங்க. இன்னொருத்தருக்கு புத்திர சந்தானமே இல்லை. அதனால் ஒரு பெரிய சாம்ராஜ்யம் அவனுக்காக காத்திருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டான். அவனோட உள்ளத்தில் ஒரு பெரிய பூசல் ஏற்பட்டுச்சு. அந்த அழகான தீவையும் அதை சொர்க்க பூமியாக்கின ஊமை பொண்ணையும் விட்டுட்டு போக அவனுக்கு மனசு இல்லை. அதே சமயத்தில் ஊரையும் உற்றார் உறவினரையும் பார்க்குற ஆசையும் ஒரு பக்கத்தில் அவனை கவர்ந்து இழுத்துது. அவன் பிறந்த நாட்டை நாலாபுறமும் அபாயம் சூழ்ந்திருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டான். யுத்த பேரிகையோட முழக்கம் ரொம்ப தூரத்துலேருந்து அவன் காதில் வந்து விழுந்தது. இதை அவன் முடிவு செய்கிறதுக்கு துணையாக இருந்தது. திரும்பி வரேன், என் கடமையை நிறைவேற்றிட்டு வரேன்னு அந்த பொண்ணுக்கிட்ட 1000 முறை உறுதி சொல்லிட்டு புறப்பட்டான். காட்டில் பிறந்து வளர்ந்த அந்த ஊமை பொண்ணு நாட்டில் இருந்து வந்த மனுஷங்களுக்கு மத்தியில் வர்றதுக்கே விரும்பலை.
வாலிபன் படகுல ஏறினப்போ அவள் கொஞ்சம் தூரத்தில் அந்த வளைஞ்ச தென்னை மரத்து மேலே உட்காந்து பார்த்துட்டு இருந்தா. அவளோட 2 கண்களும் அப்போ 2 கண்ணீர் கடலாக அந்த வாலிபனுக்கு தெரிஞ்சுது. இருந்தாலும் அவன் தன்னோட மனசை கல்லாக்கிக்கிட்டு படகுல ஏறி கப்பலை அடைஞ்சான். குந்தவை அந்த வலைஞர் குல பொண்ணு அப்படி நின்று பார்த்துட்டு இருந்தாளே, அந்த காட்சியோட நினைவு அடிக்கடி என் மனக்கண் முன்னாடி தோணிட்டே இருக்கு. எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் மறக்க முடியல. அதை விட சோகமான இன்னும் ஒரு காட்சி, நினச்சாலும் கொலை நடுங்க வைக்கிற காட்சி அடிக்கடி தோணிட்டே இருக்கு. தூங்கும்போது முழிச்சிருக்கையிலையும் என்னை வருத்தி வேதனைப்படுத்திட்டு இருக்கு. அதையும் சொல்லட்டுமா அப்படின்னு சுந்தர சோழர் தன்னோட அருமை மகளை பார்த்து கேட்டாரு. உருக்கத்தால் தொண்டை அடைச்ச தளதளத்த குரல்ல சுந்தர சோழரோட அருமை குமாரி சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்னான். இது வரைக்கும் சுந்தர சோழர் வேற யாரோ 3ஆம் மனுஷனை பற்றி சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ தன்னோட வாழ்க்கையில் நடந்த வரலாறாவே சொல்ல தொடங்கினாரு. என் அருமை மகளே, சாதாரணமாக ஒரு தகப்பன் தன்னோட மகள்கிட்ட சொல்லக்கூடாத விஷயத்த இன்னைக்கு நான் உன்கிட்ட சொல்கிறேன். இந்த உலகத்திலேயே என் நண்பன் அனிருத்தன் ஒருத்தனுக்கு தான் இது தெரியும். அவனுக்கும் முழுசாக தெரியாது. இப்போ என் மனசில் நடக்கிற போராட்டம் அவனுக்கு தெரியாது. ஆனால் உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல போகிறேன். நம்மளோட குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தருக்காச்சும் இது தெரிஞ்சிருக்கணும். அந்த தீவிலேருந்து மரக்கலத்தில் ஏறி புறப்பட்டேன். கோடிக்கரையை சேர்ந்தேன். என் பாட்டனார் பராந்தக சக்கரவர்த்தி இந்த தஞ்சை அரண்மனையில் அப்போ தங்கியிருக்காருன்னு தெரிஞ்சதும் நேராக இங்கே வந்தேன். நான் தஞ்சை வந்து சேர்ந்தப்போ பராந்தக சக்கரவர்த்தி மரணத்தை எதிர்நோக்கிட்டு இருந்தார். அவர் உள்ள நொந்து போயிருந்தது. 40 வருஷமாக அவர் நிர்மாணித்த மகாராஜ்யம் சின்ன பின்னம் அடைஞ்சிட்டு இருந்தது. அவருக்கு அப்புறம் பட்டத்துக்கு வரவேண்டிய அவரோட மூத்த மகன் ராஜாதித்தர் தக்கோல போரில் இறந்துட்டாரு. அதே போர்க்களத்தில் படுகாயம் அடைஞ்ச என்னோட அப்பா அரிஞ்சயர் பிழப்பாரோ மாட்டாரோன்ற நிலையில் இருந்தார். கன்னர தேவனோட படைகள் தொண்டை மண்டலத்தை கைப்பற்றி முன்னேறிட்டு இருந்தது. தெற்கே பாண்டியர்கள் தலையெடுத்தாங்க. இலங்கையில் சோழ சைன்யம் தோல்வி அடைஞ்சுது. பல போர்க்களங்கள்லையும் சோழ நாட்டு வீராதி வீரர்கள் பலர் உயிர் துறந்துட்டாங்க. இந்த செய்திகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து முதிய பிராயத்து பராந்தக சக்கரவர்த்தியோட உள்ளத்தை புண்படுத்தி துயரக்கடலில் ஆழ்த்தியிருந்தது. இந்த நிலையில் என்னை பார்த்ததும் அவரோட முகம் மலர்ச்சி அடைஞ்சுது. என் பாட்டனாருக்கு நான் குழந்தையாக இருந்த நாள்லேருந்து என் மேலே ரொம்ப பிரியம். என்னை எங்கேயும் அனுப்பாமல் அரண்மனையிலே அவர் கூடயே வச்சுருந்தாரு. பிடிவாதம் பிடிச்சு ஈழத்துக்கு போனேன். அங்கேருந்து திரும்பி வந்தவங்களில் நான் இல்லைன்னு தெரிஞ்சதும் அவரோட மனசு உடைஞ்சு போயிருச்சு. நான் இறந்துட்டதாகவும் தெரியலை. அதனால் தேடிட்டு வர கூட்டமாக ஆட்கள் அனுப்பியிருந்தார். கடைசியில் ஒரு கூட்டம் என்னை கண்டுபிடிச்சிது. நான் தஞ்சை வந்து சேர்ந்ததும் புண்பட்ட அவரோட மனசுக்கு கொஞ்சம் சாந்தி ஏற்பட்டுச்சு. அவரோட அந்திய காலத்தில் வீழ்ச்சி அடைஞ்சு வந்த சோழ சாம்ராஜ்யம் மறுபடியும் என்னால் மேன்மை அடையுன்றத அவர் எப்படியோ மனசில் நம்பியிருந்தார். அந்த நம்பிக்கையை ஜோதிடர்கள் வளர செஞ்சுருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு புதல்வர்கள் 4 பேர் இருந்தும் அவரோட அந்திம காலத்தில் பேரன் நான் ஒருத்தன் தான் இருந்தேன். சக்கரவர்த்தி இறக்கும் தருவாயில் என்னை பக்கத்தில் கூப்பிட்டு உச்சி முகந்து கண்ணீர் பெருக்கினாரு. அப்பனே, எனக்கு அப்புறம் உன் பெரியப்பன் கண்டராதித்தன் சிம்மாசனம் ஏறுவான். அவனுக்கு அப்புறம் இந்த சோழராஜ்யம் ஒன்றை அடையும். உன்னோட காலத்தில் தான் மறுபடியும் இந்த சோழராஜ்யம் மேன்மை அடைய போகுது அப்படின்னு பல முறை சொன்னார். சோழ நாட்டோட மேன்மையை நிலைநாட்டுறதே என்னோட வாழ்க்கையோட லட்சியமாக இருக்கணும்னு என்கிட்ட உறுதி வாங்கினார். என் பாட்டனார் என்கிட்ட எவ்வளோ பிரியம் வச்சுருந்தாரோ அதே அளவு அவர் மேலே நான் பக்தி வச்சுருந்தேன். அதனால் அவரோட கட்டளையை சிறமேற்கொண்டு நடக்கிறதா உறுதி கொண்டேன். ஆனாலும் என் உள்ளத்தில் அமைதி இல்லை. கடல் சூழ்ந்த தீவில் கரடிக்கு இரையாகாமல் என்னை காப்பாற்றின கரையர் குல மகளோட கதி என்ன? சோழ நாட்டு சிம்மாசனத்தில் கீழ்குளத்தில் பிறந்த ஊமை பெண் ஒருத்தி ராணியாக வீட்டில் இருக்க முடியுமா? அரண்மனை வாழ்வு அவளுக்கு தான் சரிப்பட்டு வருமா? நாட்டார் நகரத்தார் என்னை பார்த்து சிரிக்க மாட்டாங்களா? இந்த எண்ணங்கள் அடிக்கடி தோணி என் மனசை சஞ்சலப்படுத்துச்சு. இது மட்டும் இல்லை, என் பெரிய தகப்பனார் கண்டராதித்தர் சில காலத்துக்கு முன்னாடி தான் 2வது கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. அவரை கல்யாணம் பண்ண பாக்கியசாலி மழவரையர் குலமகள்ன்றது உனக்கு தெரியும். முதல் மனைவிக்கு குழந்தை இல்லைன்னா 2வது மனைவிக்கும் குழந்தை பிறக்காதுன்றது என்ன நிச்சயம்? பெரியப்பாவுக்கு ஆண் குழந்தை பிறந்தா ராஜ்யம் எனக்கு எப்படி வரும்? இதை பற்றி ராஜ்யத்தில் சிலர் அப்போவே பேசிக்கிட்டு இருந்தாங்கன்றது எனக்கு தெரியும். ஆனால் அந்த மாதிரி சந்தேகம் யாருக்கும் உண்டாகக்கூடாதுன்னு மகாத்மாவான என்னோட பெரியப்பா விரும்பினார் போல. பராந்தக சக்கரவர்த்தி காலமானதுக்கப்புறம் கண்டராதித்தருக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் நடந்துச்சு. அதே சமயத்தில் எனக்கும் யுவராஜ்ய பட்டாபிஷேகம் நடக்கணும்னு என் பெரியப்பா புது சக்கரவர்த்தி ஏற்பாடு செஞ்சுட்டாரு. என் பிரிய மகளே, இன்னைக்கு உன் தம்பி அருள்மொழிவர்மன் மேலே இந்த நாட்டு மக்கள் எப்படி பிரியமாக இருக்காங்களோ அதே மாதிரி அந்த நாளில் என் மேலே அபிமானமாக இருந்தாங்க. அரண்மனைக்குள்ள பட்டாபிஷேகம் நடந்துட்டு இருந்தபோது வெளியே ஆயிரக்கணக்கான ஜனங்க ஆவலோட காத்திருந்தாங்க. புதுசாக முடிசூடின சக்கரவர்த்தியும் யுவராஜாவும் சேர்ந்தாற் போல ஜனங்களுக்கு காட்சி தரணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி பெரியப்பாவும் நானும் இந்த அரண்மனை மேன்மாடத்தோட முற்றத்தில் வந்து நின்னோம்.
எங்களை பார்த்ததும் அவ்வளோ பேரும் குதூகலம் அடைஞ்சாங்க. நாம் இளவரசு பட்டம் சூட்டிக்கிட்டது பற்றி இவ்வளோ ஆயிரம் ஆயிரம் மக்கள் குதூகலம் அடைஞ்சிருக்காங்களே. அப்படி இருக்க எங்கேயோ ஒரு கண்காணாத தீவில் காட்டோட மத்தியில் வாழ்கிற ஊமை பொண்ணை பற்றி நம்ம கவலைப்படுறது என்ன நியாயம்? இவ்வளோ பேரோட மகிழ்ச்சி முக்கியமா, ஒரே ஒரு ஊமை பொண்ணோட வாழ்க்கை முக்கியமா? இந்த மாதிரி நினச்சிட்டே எங்களை அண்ணாந்து பார்த்தபடி நின்ன மலர்ந்த முகங்களை ஒவ்வொன்றா கவனிச்சிட்டு இருந்தேன். எல்லாரும் ஒரே களிப்போடு காணப்பட்டாங்க. ஆனால் திடீர்னு ஒரு முகம், ஒரு பெண்ணோட முகம், சோகம் ததும்பின முகம், கண்ணீர் நிறைஞ்ச கண்களால் என்னை பரிதாபமாக பார்த்துட்டு இருந்த முகம் தெரிஞ்சுது. அப்படிப்பட்ட கூட்டத்துக்கு நடுவில் எப்படி அந்த முகம் என் கண்ணையும் கவனத்தையும் கவர்ந்ததுன்றது எனக்கு தெரியாது. அப்புறம் அங்கேருந்து என் கண்களும் நகரலை. அந்த முகம் வர வர பெருசாகிட்டே இருந்தது. என் பக்கத்தில் வர்ற மாதிரி இருந்தது. கடைசியில் அந்த ஒரு முகம் மட்டும் தேவி பரமேஸ்வரியோட விஸ்வரூபம் மாதிரி என் கண்ணு முன்னாடி தெரிஞ்சுது. என் தலை சுழன்றுச்சு. அப்படியே நான் மயங்கி விழுந்துட்டதாகவும் பக்கத்தில் இருந்தவங்க தாங்கி பிடிச்சதாகவும் அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். பட்டாபிஷேக வைபவ சடங்குகளில் நான் அதிகம் களைச்சு போயிட்டதா சொன்னாங்க. அப்புறம் எனக்கு நல்ல நினைவு வந்ததும் என் நண்பன் அனிருத்தனை தனியாக கூப்பிட்டு நான் கண்ட காட்சியை பற்றி சொன்னேன். அந்த ஊமை பொண்ணை அடையாளம் சொல்லி எப்படியாவது அவளை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரணும்னு கட்டளையிட்டேன். தஞ்சை நகரோட மூளை முடுகுகள்லாம் தேடிட்டு அந்த மாதிரி ஊமை பொண்ணு யாரும் இல்லைன்னு அனிருத்தன் வந்து சொன்னான். என்னோட உள்ளத்தோட பிரம்மையாக இருக்கும்னு சொன்னான். தஞ்சை கோட்டைக்கு வெளியே கடற்கரை நோக்கி போகிற பாதைகளில் ஆள் அனுப்பி தேடும்படி சொன்னேன். கோடிக்கரைக்கு போனவங்க அங்கே உள்ள கலங்கரை விளக்கத்தோட காவலர் வீட்டில் ஒரு ஊமை பொண்ணு இருக்கிறதாவும் கண்டுபிடிச்சிட்டு வந்தாங்க. அவள் பித்து பிடிச்சவ மாதிரி இருக்கிறதாவும் எவ்வளவோ ஜாடை மாடைகளால் அவளுக்கு விஷயத்தை தெரியப்படுத்த முயற்சி செஞ்சும் பயன்படலைன்னு வந்து சொன்னாங்க. அவங்களோட தஞ்சைக்கு வர்றதுக்கு அடியோட மறுத்துட்டாலாம். இந்த செய்தியை அவங்க சொன்ன உடனேயே என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் மனம் கலங்கினேன். 2 நாள் அந்த கலக்கத்திலேயே இருந்தேன். முடிஞ்ச வரை அவளை மறந்துட பார்த்தோம், அது முடியலை. அப்புறம் அனிருத்தனையும் கூட்டிகிட்டு கோடிக்கரைக்கு புறப்பட்டேன். குதிரைகளை எவ்வளோ வேகமாக செலுத்த முடியுமோ அவ்வளோ வேகமாக செலுத்திட்டு போனேன். போகும்போது என் மனக்கலக்கம் இன்னும் அதிகமாச்சு. இந்த ஊமை பொண்ணை அங்கே கண்டுபிடிச்சா அப்புறம் அவளை என்ன செய்கிறது அப்படின்னு நினைக்கும் போதே மனம் குழம்புச்சு. தஞ்சைக்கோ பழையாறைக்கோ கூட்டிகிட்டு போய் இவன் என்னோட ராணின்னு சொல்கிறதா? அந்த மாதிரி நினச்சப்போ என் உள்ளமும் உடலும் குன்றி போச்சு. என் செல்வகுமாரி, அந்த நாளில் நான் மேனி அழகில் நிகரற்றவன்னு வேண்டாத பிரபலம் ஒன்று எனக்கு ஏற்பட்டிருந்தது. அது ஒரு புகழாகவே நான் நினைக்கல. இருந்தாலும் மற்றவங்க அதை பற்றி ஓயாமல் பேசுவாங்க. என் பாட்டனாரோட பெயரான பராந்தகன் அப்படின்ற பேர் எனக்கு இருந்தாலும் அது அடியோடு மறையும்படி செஞ்சு சுந்தர சோழன் அப்படின்ற பெயரே பிரபலப்படுத்திட்டாங்க. அப்படி எல்லாராலையும் புகழப்பட்டனா நாகரிகம் என்னன்னு தெரியாத ஒரு ஊமை பொண்ணை எப்படி அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போவேன்? இல்லைனா அவளை என்ன செய்கிறது? இப்படிலாம் பலவாறு யோசித்து குழம்புன மனசோட கோடிக்கரையை போய் சேர்ந்தேன். அந்த மகராசி எனக்கு கஷ்டம் எதுவும் இல்லாமல் செஞ்சுட்டா. அங்கே நான் தெரிஞ்சுக்கிட்ட செய்தி என்னை அப்படியே ஸ்தம்பிச்சு போகும்படி செஞ்சிருச்சு. நாங்கள் அனுப்பின ஆட்கள் திரும்பி போன மறுநாள் அந்த பொண்ணு கலங்கரை விளக்கோட உச்சியில் ஏறினாலாம். அன்னைக்கு அமாவாசை, காற்று பலமாக அடிச்சுது. அந்த பொண்ணு கொஞ்ச நேரம் கொந்தளிச்சு அலைக்கடலை பார்த்துட்டே நின்னாலாம். அப்படி அவள் அடிக்கடி நிற்கிறது வழக்கன்றனால யாரும் அதை பொருட்படுத்திக்கலையாம். திடீர்னு வீல்னு ஒரு சத்தம் அலைக்கடலோட முழக்கத்தையும் மீறிக்கிட்டு கேட்டுச்சான். அப்புறம் அவளை காணோம். பெண் உருவம் ஒன்று விளக்கோட உச்சியிலிருந்து கடலில் தலைகீழாக விழுகிறத ஒருத்தர் 2 பேர் பார்த்தாங்களாம். படகுகளை கொண்டு வந்து ஆணை மட்டும் தேடி பார்த்தும் பயன்படலை. இந்த செய்தியை கேட்டதும் என் நெஞ்சில் ஈட்டியால் குத்துன மாதிரி வலியும் வேதனையும் உண்டாச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஒரு வித அமைதியும் உண்டாச்சு. அவளை என்ன செய்கிறதுன்ற கேள்வி இனி இல்லை. துன்பமும் அமைதியும் கலந்த இந்த விசித்திரமான வேதனையோட தஞ்சைக்கு திரும்பினேன். ராஜ்ய காரியங்களில் மனசை செலுத்தினேன். போர்க்களங்களுக்கு போனேன். உன் தாயை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். வீர புதல்வர்களை பெற்றேன். உன்னை மகளாக அடையிற பாக்கியமும் கிடச்சிது. ஆனாலும் மகளே, செத்துப்போன அந்த பாவியை என்னால் அடியோடு மறக்க முடியலை. சில சமயங்களில் என் கனவுல அந்த பயங்கரமான காட்சி, நான் கண்ணால் பார்க்காத அந்த காட்சி, கலங்கரை விளக்கோட உச்சியிலேருந்து ஒரு பெண் உருவம் தலைகீழாக பாஞ்சு அலைக்கடலில் விழுகிற காட்சி என் கனவுலையும் கற்பனையிலையும் தோணிகிட்டே இருக்குது. கனவுல அந்த பயங்கர காட்சியை காணும் போதெல்லாம் நான் அலறி புடைச்சிக்கிட்டு எந்திரிப்பேன். உன்னோட தாயார் எத்தனையோ தடவை என்னன்னு கேட்டிருக்கா. ஆனால் நான் உண்மையை சொன்னதில்லை. நாளடைவில் காலதேவனோட கருணையால் அவளும் என்னோட நினைவு விட்டு போயிட்டதா சமீப காலம் வரையும் நினச்சிருந்தேன். ஆனால் உயிரோடு இருக்கவங்கள விட செத்து போனவங்க அதிக கொடுமைக்காரவங்கன்னு தோணுது. மகளே, ஊமச்சியோட ஆவி என்னை விட்டுடலை. சில காலமாக அது மறுபடியும் வந்து என்னை கொடுமைப்படுத்திட்டு இருக்கு. என் மகளே, மாண்டவர்கள் மீண்டு வருவாங்கன்றதை நீ நம்புறியா? இந்த மாதிரி சொல்லிட்டு சுந்தர சோழர் தன்னோட பார்வையை எங்கேயோ தூரத்தில் செலுத்தி வெறிச்சு பார்த்தாரு. அவரோட உடம்பு நடுங்கினதை குந்தவை பார்த்தா. எல்லையற்ற இரக்கம் அவர் மேலே அவளுக்கு உண்டாச்சு. கண்களில் நீர் ததும்புச்சு. தந்தையோட மார்பில் தன்னோட முகத்தை பதிச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டா.
அதனால் அவரோட நடுக்கமும் குறைஞ்சதா தோணுச்சு. அப்புறம் தந்தையை நிமிர்ந்து பார்த்து, அப்பா, இந்த பயங்கரமான வேதனையை பல வருஷ காலம் நீங்கள் மனசுலேயே வச்சுருந்து கஷ்டப்பட்டுருக்கீங்க. அதனால தான் உங்கள் உடம்பும் சீர்குலைஞ்சிருச்சு. இப்போ என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, இனிமே உங்கள் உடம்பு சரியாயிடும் அப்படின்னு சொன்னான். சுந்தர சோழர் அதை கேட்டு சிரித்த சிரிப்பில் வேதனையோட கூட அவநம்பிக்கையும் கலந்திருந்தது. அவர் சொன்னார், குந்தவை, நீ நம்பலை, மாண்டவர்கள் மீண்டு வருவாங்கன்றதை நீ நம்பலை. ஆனாலும் அதோ அந்த தூணுக்கு பக்கத்தில் குத்துவிளக்கு பின்னாடி அந்த பாவியோட ஆவி நேற்று நள்ளிரவில் நின்றுச்சு. என் கண்ணாலேயே பார்த்தேன். அது எப்படி நம்பாமல் இருக்க முடியும்? நான் கண்டது வெறும் பிரம்மன்னா உன் தோழியை பற்றி என்ன சொல்லுவ? அவள் எதையோ பார்த்து கேட்டதால தானே நினைவிழந்து விழுந்துட்டா. அவளை கூட்டிட்டு வா குந்தவை, நானே நேரில் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சுந்தர சோழர் பரபரப்போட சொன்னார். அப்பா, வானதி பயங்கொல்லி பொண்ணு. இருட்டில் தூணை பார்த்தாலும் அவள் அலறி அடிச்சுக்கிட்டு மயக்கமாயிடுவா. அவளை கேட்குறதுல எந்த ஒரு பயனும் இல்லை. அவள் எதையும் பார்த்துருக்கவும் மாட்டா, கேட்டிருக்கவும் மாட்டா. அப்படியா சொல்கிற? அவள் போனால் போகட்டும், நான் சொல்ல வேண்டிய மிச்சத்தையும் கேளு. மாண்டவர்கள் மீண்டு வருவாங்கன்றதுல எனக்கும் ரொம்ப காலம் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் காவிரி நதியில் அருள்மொழிவர்மன் திடீர்னு காணாமல் போனது உனக்கு நினைவில் இருக்கா? ஒரு பெண்ணரசி பொன்னி நதி வெள்ளத்திலேருந்து குழந்தையை எடுத்து தூக்கி கொடுத்தா. குழந்தைய மற்றவங்க வாங்கிட்டதும் அவள் மறைஞ்சிட்டா. எல்லாரும் காவிரி அம்மன் குழந்தையை காப்பாற்றினதான் முடிவு கட்டினீங்க. ஆனால் என் கண்ணுக்கு என்ன தெரிஞ்சது தெரியுமா? அந்த வலைஞர் குலமகள் ஊமச்சி தான் குழந்தைய எடுத்து கொடுத்ததா எனக்கு தோணுச்சு. அன்னைக்கும் நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்றது உனக்கு ஞாபகம் இருக்கா? இவ்வளோ நாள் கழித்து உன்கிட்ட தான் சொல்கிறேன். குழந்தையை எடுத்து கொடுத்த பெண்ணுருவம் அவளோட ஆவி உருவம்னு எனக்கு தோணுனனால தான் அப்படி மயக்கம் போட்டு விழுந்தேன். மகளே, உன் தமையனுக்கு இளவரசு பட்டம் சூட்டின நாள் நினைவு இருக்கா? அன்னைக்கு பட்டாபிஷேகம் நடந்ததுக்கப்புறம் ஆதித்த கரிகாலன் அந்தப்புறத்து தாய்மார்கள் கிட்ட ஆசி வாங்குறதுக்காக வந்தான். அவனுக்கு பின்னாடி நானும் வந்தேன். அதே ஊமச்சியோட ஆவி அங்கே பெண்களுக்கு மத்தியில் நின்று கரிகாலனை கொடூரமாக உத்து பார்த்ததை பார்த்தேன். மறுபடியும் மயக்கம் போட்டேன். அப்புறம் யோசிச்சு பார்த்தப்போ அந்த சம்பவத்தை நினச்சி எனக்கு சந்தேகம் உண்டாச்சு. அப்படி அவள் கரிகாலனை கொடூரமாக பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் என் சித்தப்பிரமையோட தோற்றமாக இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் மகளே, இந்த தடவை தஞ்சைக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த சந்தேகமெல்லாம் தீர்ந்துருச்சு. ஒரு காலத்தில் அவள் உயிரோடு இருந்த காலத்தில் அவள் முகத்தை பார்த்து அவள் மனசில் இருக்கிறத தெரிஞ்சுப்பேன். அந்த சக்தி எனக்கு மறுபடியும் கிடச்சிருச்சு. குந்தவை, 4-5 தடவை நள்ளிரவில் அவன் முன்னாடி வந்து எனக்கு எச்சரிக்கை செஞ்சுட்டா. என்னை கொன்னியே, அதை நான் மன்னிக்கிறேன். ஆனால் மறுபடியும் பாவம் செய்யாத, ஒருத்தனுக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை இன்னொருத்தனுக்கு கொடுக்காத அப்படின்னு சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அவளுக்கு பேசுகிற சக்தி வந்து வாயால் பேசினா எப்படி தெரிஞ்சுப்பனோ அவ்வளோ தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். மகளே, அதை நிறைவேற்றி வைக்க நீ எனக்கு உதவி செய்யணும். சாபமுள்ள இந்த ராஜ்யம், இந்த சோழ சிம்மாசனம் என் புதல்வர்களுக்கு வேண்டாம். குந்தவை அப்போ குறுக்கிட்டு, அப்பா, நாடு நகரமெல்லாம் ஒத்துக்கிட்டு முடிஞ்சு போன காரியத்தை இப்போ மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் மாற்றினாலும் உலகம் ஒத்துக்குமா அப்படின்னு கேட்டா. உலகம் ஒத்துக்கிட்டா என்ன, ஒத்துக்கலைன்னா என்ன? தர்மம் என்னன்னு தெரிஞ்சு செய்ய வேண்டியது என் கடமை. நான் இந்த சோழ ராஜ்யத்துக்கு இளவரசனாகவும் அப்புறம் சக்கரவர்த்தியாகவும் முடிசூட்டிக்கிட்டப்பவே என் மனசு நிம்மதியாக இல்லை. என் மனசாட்சி என்னை உறுத்துச்சு. மூத்தவரோட மகன் உயிரோடு இருக்கும்போது இளையவரோட மகனான நான் பட்டத்துக்கு வந்ததே முறையில்லை. அந்த பாவத்தோட பலனை இன்னைக்கு நான் அனுபவிக்கிறேன். என்னோட புதல்வர்களையும் அந்த மாதிரி பாவத்துக்கு ஏன் உள்ளாக்கணும்? நான் உயிரோடு இருக்கும்போதே மதுராந்தகனுக்கு பட்டம் கட்டிடணும். அதுக்கப்புறம் ஆதித்தன் காஞ்சியில் கட்டியிருக்கிற பொன் மாளிகையில் போய் நான் நிம்மதியாக இருப்பேன். அப்பா, பெரிய பிராட்டி இதுக்கு சம்மதிக்க வேண்டாமா? மகளே, அதுக்காக தான் உன் உதவியை கேட்குறேன். எந்த காரணம் சொல்லியாவது என் பெரியம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வந்துரு. எவ்வளவோ தெரிஞ்ச அந்த பரம ஞானியான அந்த மூதாட்டிக்கு இந்த தர்ம நியாயம் ஏன் தெரியல? என்னையே இந்த பாவம் செய்யும்படி ஏவுனாங்க. இல்லை, அவங்களோட சொந்த பிள்ளை மேலே தான் அவங்களுக்கு என்ன கோவம்? தாயோட இயற்கைக்கே மாறான இந்த காரியத்தில் அவங்களுக்கு ஏன் இவ்வளோ பிடிவாதம்? மதுராந்தகன் ஏதோ சிவபக்தியில் ஈடுபட்டு சன்னியாசியாக போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு நியாயம் உண்டு. இப்போ அவனுக்கே ராஜ்யம் ஆள்ற ஆசை வந்திருக்கும்போது இன்னொருத்தனுக்கு எப்படி பட்டம் கட்டலாம்? அப்பா, ராஜ்யம் ஆள ஆசை இருக்கலாம், அதுக்கு தகுதி இருக்க வேண்டாமா? ஏன் தகுதி இல்லை? மகானான கண்டராதித்தருக்கும் மகான் ஞானியான மழவரையன் மகளுக்கும் பிறந்த மகனுக்கு எப்படி தகுதி இல்லாமல் போகும்? மகளே, எப்படியாவது உன் பெரிய பாட்டியை இங்கே சீக்கிரம் வரும்படி செய். நான் யமனோட போராடிட்டு இருக்கேன்னு எழுதி அனுப்பு. என்னை உயிரோட பார்க்கணும்னா உடனே புறப்பட்டு வரணும்னு சொல்லி அனுப்பு. அது ஒன்றும் அவசியம் இல்லைப்பா. தஞ்சை தளிக்குளத்தார் கோயிலுக்கு திருப்பணி செய்யணுன்ற விருப்பம் பெரிய பிராட்டிக்கு இருக்குது. அதை குறிப்பிட்டு இந்த சமயம் வரும்படி எழுதி அனுப்புகிறேன். அதுவரை நீங்கள் அலட்டிக்காமல் பொறுமையாக இருங்கப்பா. இந்த மாதிரி சொல்லிட்டு சக்கரவர்த்தி கிட்ட விடை பெற்றுட்டு தன்னோட இருப்பிடத்துக்கு போனா குந்தவை. வழியில் அன்னை வானமாதேவியை சந்திச்சா.
அம்மா, இனிமே என் தந்தையை ஒரு கண நேரம் கூட விட்டுட்டு பிரியாதீங்க. மற்றவங்க போய் செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யட்டும் அப்படின்னு சொன்னான். குந்தவை உள்ளத்துல சில காலமா ஏற்பட்டிருந்த சந்தேகங்கள் இப்போ கொஞ்சம் தெளிவு பெற தொடங்குச்சு. தன்னோட தந்தைக்கும் சகோதரர்களுக்கும் விரோதமா ஏதோ ஒரு பயங்கரமான மந்திர தந்திர சூழ்ச்சி நடக்குதுன்றத அவளோட அறிவு நல்லா உணர்ந்துச்சு. ஆனா அது எந்த மாதிரி சூழ்ச்சின்றத அவளால முழுசா தெரிஞ்சுக்க முடியல. சோழ மகாராஜ்யத்துக்கு பேரபாயம் ஏற்பட்டிருக்குன்றத அவ உணர்ந்தா. அந்த அபாயத்துல இருந்து அவங்கள பாதுகாக்கிற பொறுப்பும் பெண்பாலான தன் மேல சுமந்திருக்குன்றத அவ நம்பினா. அந்த ஆத்மாக்கு சுந்தர சோழர் மேல கோபம் இருந்தா ஏன் அது அருள்மொழிவர்மரை காப்பாற்றணும்? எதுக்காக கரிகாலரை கொடூரமாக முறைச்சு பார்க்கணும்? பழுவூர் ராணி நந்தினிக்கும் அந்த ஊமை பொண்ணோட ஆத்மாக்கும் என்ன சம்மந்தம் இருக்கும்? இந்த ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்ட குந்தவை இனிமே அவ பக்கம் இருந்து எப்படி காய்களை நகர்த்த போறா? இது மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரியணும்னா கதை புக் சேனலை தொடர்ந்து பாருங்க. கல்கி அவர்களோட பொன்னியின் செல்வன் கதையோட முந்தைய பதிவுகளை மிஸ் பண்ணவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை செக் பண்ணி பாருங்க. நன்றி.